ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவரு ஆசையா அழகான ஒரு கிளிய வளர்த்துட்டு வந்தாராம். அந்த கிளிய காட்டுறதுக்காக தெனாலிராமனை கூப்பிட்டு விட்டாராம். அவர் வந்த பிறகு அவர்கிட்ட, இந்த கிளிய பாத்தியா, இதுக்கு நான் வைரத்துல நெக்லஸும் வெள்ளி கிண்ணத்துல தண்ணியும் தங்கத்தட்டுல சாப்பாடும் வச்சிருக்கேன். உலகத்திலேயே இதுதான் அதிர்ஷ்டசாலியான பறவை அப்படின்னு சொன்னாராம். உடனே தெனாலிராமன், அதெல்லாம் சரி, ஆனா இந்த கிளிக்கிட்ட மகிழ்ச்சி இல்லையே அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த ராஜா, ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு கேட்க, உடனே தெனாலிராமன், பறவைகள் எல்லாம் சுதந்திரமா பறக்கிறதுல தான் அதுங்களோட மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த ராஜா, பறவைகள் எல்லாம் தன்னோட உணவுக்காக தானே பறந்து போகுது, அதுதான் இங்க வேலைக்கு கொடுக்கப்படுதே அப்படின்னு சொன்னாராம். உடனே தெனாலிராமன் அந்த ராஜாவை பார்த்து, உங்களையும் ஒரு கூண்டுக்குள்ள வச்சு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்து எல்லா வேலைக்கும் உணவு கொடுத்து உங்களையும் பத்திரமா பார்த்துக்கிறேன், அப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கும்னு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாராம். தெனாலிராமன் சொன்னதை கேட்டு ராஜாக்கு கோபம் வந்து தெனாலிராமனை பார்த்து, இனி உன் முகத்திலேயே முழிக்க நான் விருப்பப்படலை அப்படின்னு சொல்லிட்டாராம். மறுநாள் காலையில ஒருவர் தன்னோட தலையில பானையை போட்டுட்டு அரண்மனைக்குள்ள வர்றத ராஜா பார்த்தாராம். அவரை பிடிக்க சொல்லி தன்னோட காவலாளிகள் கிட்ட உத்தரவிட்டாராம். காவலாளிகள் அவரை பிடிச்சு அவர் தலையில இருக்கிற பானையை எடுத்து பார்த்தா தெனாலிராமனா. உடனே ராஜா அவரை பார்த்து, உன் முகத்துல முழிக்கவே நான் விருப்பப்படலைன்னு சொன்னேனே, எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு தெனாலிராமன், அதனாலதான் பானையை போட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே ராஜா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாராம். சிரிச்சுக்கிட்டே தெனாலிராமனை பார்த்து, நான் யோசிச்சு பார்த்தேன், நீ சொன்னதுதான் சரி, பறவைகள் எல்லாம் சுதந்திரமா பறக்கிறதுல தான் அதுங்களோட மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் ராஜா கூண்டுக்குள்ள இருந்த அந்த கிளிய பறக்க விட்டுட்டாராம்.